ஐபிஎல் T20ல ஆர்சிபி டீம்ல யார் பெஸ்ட் பிளேயர் தெரியுமா? எக்ஸல்ல கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி நம்ம இந்த பிளேயர்ஸ்ல யார் நிறைய ரன்ஸ் எடுத்திருக்காங்கிறத பார்க்கலாம். ஓகே, ரன்ஸுடைய காலம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கிறோம். ஹோம் டேப்ல கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு நியூ ரூல் செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் யூஸ் ஏ ஃபார்முலா டு டிட்டர்மைன் வித் செல்ஸ் டு ஃபார்மேட்டிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கிட்டு இதில் ஒரு ஃபார்முலா எழுத போகிறோம். ஈக்குவல் ஃபர்ஸ்ட் செல் செலக்ட் பண்ணிக்கிறோம். தென் ஈக்குவல் மேக்ஸுங்கிற ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறோம். அகைன் இந்த ரன்ஸுடைய காலம் ஃபுல்லாக நம்ம செலக்ட் பண்ணிக்க போகிறோம். இங்கே ஃபார்மேட்டிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டா நம்ம எந்த கலர்ஸில் நம்ம ஹைலைட் பண்ணணுமோ அந்த கலர்ஸை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் கலர் நான் சூஸ் பண்ணுறேன். ஓகே கிளிக் பண்ணிக்கலாம். தென் இங்கேயும் ஓகே கிளிக் பண்ணிக்கலாம். தட்ஸ் இட். விராட் கோலி தான் 505 ரன்ஸ். ஸோ கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் யூஸ் பண்ணி எப்படி எக்ஸலில் பார்க்கலாங்கிறத பார்த்தோம். இதே மாதிரி எக்ஸைட்டிங்கான உங்களுக்கு வீடியோ வேணும்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் ஷேர் பண்ணிடுங்க.